போன வருஷம் வந்ததுலயே ஒரு ஃபோன் ரொம்ப யூனிக்கா இருப்பா பேசினதுக்கு அப்புறம் ரொம்ப யூனிக்கா இருந்ததுன்னா இந்த ஃபோன் தான் இல்லையா? இப்போ இதோட சக்சஸர்னு வந்தா எந்த மாதிரி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. அப்போ இனிமேட்டு இது வேண்டாம், நம்ம இதை மட்டும் பார்த்துக்கலாம். போடலாமா? யார் பெட்டர்னு பார்த்துடலாம். அண்ட் ஒரு குயிக்கான அன்பாக்சிங். எப்படி இருந்தது? இந்த ஃபோன் தான் போன வருஷம் வந்ததுலேயே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஃபோனா இருந்ததுன்னு சொல்லலாம். OnePlus Nord 4 ஒரு ஆல்ரவுண்டரா இருந்தது. அப்ப இந்த வாட்டி இதோடைய சக்சஸரை நம்ம எதிர்பார்க்கும் போது OnePlus Nord 5ல என்னெல்லாம் எதிர்பார்ப்போம்? இதை விட எல்லாமே சூப்பரா இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். பட் அந்த அளவுக்கு இருந்ததான்றத இப்ப பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் டிசைனை நம்ம கையில் எடுத்து பார்க்கும் போதே எல்லாமே மாத்தின மாதிரி ஒரு ஃபீலா இருக்குல்ல. ஏன்னா இதுல மெட்டல் பார்க்கும் போது உங்களுக்கு அந்த டியூல் டோன் ஃபினிஷிங் இந்த மாதிரிலாம் இருந்தது. பட் இதுல பின்பக்கமா கிளாஸை கொண்டு வந்துட்டாங்க. சைட்ல ஃப்ரேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். சைட் பை சைடு வச்சு பார்க்கும்போது டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியும். இது நாட் சீரிஸ் அண்ட் இது ஏதோ புதுசு போல அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். அவங்க கம்ப்ளீட்டாவே டிசைனை ஓவராலா மாத்தின மாதிரி இருக்கு. மேபி அவங்களுடைய OnePlus உடைய அந்த டிசைன் பேட்டர்ன்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்ன்றத நாட்லயும் கொண்டு வந்துட்டாங்க போல. ஆனால் எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியலன்னா, இதில் கிளாஸு, சைடில் பிளாஸ்டிக்கு, இதில் ஃபுல்லாக மெட்டல் யூஸ் பண்ணியிருந்தாங்க. மெட்டல் தான் நல்லா இருக்குது, இது பாருங்கள் நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்னு சொன்னோன்ட்டு இப்போ ஏன் மாற்றிட்டாங்க மொத்தமாக? இது டவுன் கிரேட் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கும் அப்படி தான் ஃபீல் ஆகுதோ? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் இந்த ஃபோனை கையில் பிடிக்கும்போது உங்களுக்கு ஒரு பக்கா சாலிட் ஃபோனை பிடிச்ச ஃபீல் இருக்கும். அண்ட் கையில் பிடிக்கும்போது ஒரு ஸ்லிம்மான ஃபோன் ஃபீல் இருந்தது. காரணம் என்னென்னா கர்வியான சைட்ஸ் எல்லாம் இருந்தது. இதுவும் கொஞ்சம் கர்வாக தான் இருக்குது, பட் இந்த அளவுக்கு கிடையாது. அதனாலேயே இது கொஞ்சம் பெரிய ஃபோனை பிடிச்ச ஃபீல் இருக்குது. ஃபீல் மட்டும் இல்லை, உண்மையாகவே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், அதுவும் சொல்கிறேன். இதில் கொஞ்சம் பாக்ஸியாக இருந்தது, இப்போ கிட்டத்தட்ட ஃபுல் பாக்ஸியாக வந்துட்டாங்க. சரி, இந்த டிசைன் என்னடான்னு பார்த்தீங்கன்னா மார்பிள் சேண்டா, அந்த பீச்சிலலாம் அப்படியே தண்ணியெல்லாம் வரும்போது எந்த மாதிரி ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. பீச்சுக்கு அடிக்கடி போனவங்க பார்க்கும்போது ரிலேட் பண்ண முடியுதான்னு சொல்லுங்கள். மற்றபடி வெயிட்டை பொறுத்த வரைக்கும் 211 கிராம் இருக்குது. போன வாட்டி வெறும் 200 கிராம் தான் இருந்துச்சு. அண்ட் டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது இதில் உங்களுக்கு Nord 4 விட கொஞ்சம் பெரிய டிஸ்பிளே. எஸ், கொஞ்சம் பெருசு. அந்த கொஞ்சம் பெருசு தான் அந்த வித் அதிகமானதால் நமக்கு கொஞ்சம் பெரிய ஃபோன் மாதிரி ஃபீல் இருக்குது. மற்றபடி 6.83 இன்ச்சில் 1.5K ரெசல்யூஷனில் ஃபுல் HD ப்ளஸ் ரெசல்யூஷனில் நமக்கு சூப்பர் AMOLED டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. 144 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்ஸுமே இருக்கு. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அது என்னன்றது உள்ள சொல்கிறேன். 1400 நிட்ஸ்க்கான HBMம் இருக்கு. இன்டோர் அவுட்டோரில் பிரைட்னஸ், டைரக்ட் சன்லைட் விசிபிலிட்டி சூப்பராக இருக்குங்க, பிரச்சனையே இல்லை. அண்ட் இந்த பிரைட்னஸ் போன ஜென்ரேஷனுக்கு கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. இன்டோர்லேயே பார்க்கறதுக்கு கலர்ஸ் எல்லாம் இன்னுமே நல்லா பாப்பப் ஆகுது. ஒன் ஆஃப் த பெஸ்ட் டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்காங்க. யூடியூப் மற்றும் நெட்ஃப்ளிக்ஸ் ரெண்டுத்துலையுமே HDR சப்போர்ட் இருக்கு. யூடியூப்ல நம்ம 4K HDR பிளே பேக் பண்ணி பார்க்கும்போது கலர்ஸ் எல்லாம் நல்லாவே இருந்தது. சின்னதாக இருக்கும்போது அப்படியே டர்ன் பண்ணும்போது என்ன ஆகும், கலர் ஸ்லைட்டாக அப்படியே கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகும். பார்த்தீங்கன்னா அந்த பிரைட்னஸ் இதுலையுமே அது இருந்துச்சு, பட் ரொம்பவே மைல்டாக இருந்தது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோடைய பீக் பிரைட்னஸ் அப்படின்றது 1800 நிட்ஸ் தான் இருக்கு. போன வாட்டி 2150 கொடுத்துருந்தாங்க. அண்ட் PW டிமிங் 3840 ஹெர்ட்ஸ் கொடுத்துருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அண்ட் ப்ரொடக்ஷனுக்கு என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். மாற்றி போட்டேங்க இன்னொரு தடவை. ஆடா, வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் ஒரு சைட்லேயே உழுதுன்னு நினைக்கிறேன். இருங்க ஸ்ட்ரைட்டாக போடலாம். ஒரு அளவுக்கு தான் ப்ரோ, எல்லாமே சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. கரெக்டாக விழுந்துச்சு. கார்னிங் கிளாஸ் 7i இருக்கு. என்ன தெரிகிறது? ஒன்றும் ஆகல. விழுந்த சவுண்டு கூடவே இதோட சவுண்ட் எப்படி இருக்குன்றத நான் சைட் பை சைட் Nord 4 மற்றும் இதையும் வச்சு பார்க்குறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் தெரியுதான்னு பாருங்க. சவுண்ட் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன, Nord 4 நாங்கள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணி லாங் டேர்ம் ரிவ்யூலாம் கூட போட்டிருந்தோம். கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதில் வரக்கூடிய அந்த பேஸ் ப்ளஸ் அந்த சவுண்ட் எஃபெக்ட் உடைய அந்த கிளாரிட்டி வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதை விட அதில் தான் பெட்டராக இருக்குது. முக்கியமாக இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா போன ஜென்ரேஷன்லேயே இனிஷியலாக அவங்க அன்பாக்சிங் பண்ணி நம்மளாம் ரிவ்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது வந்த பர்ஃபார்மன்ஸை விட அதுக்கப்புறமா பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க அப்டேட் மூலியமாக. இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லாவே இருக்குது. ஆப்டிமைசேஷன்லாம் பக்காவாக பண்ணிட்டாங்க. ஸோ இது எப்படி இருந்துச்சு? கால் பை மாதிரி இருக்குதா, இல்லை நத்திங் மாதிரி பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது ரெண்டுமே ஒன்று தான். இல்லை சரி, அவங்கள மாதிரி பண்ண போகிறாங்களா இல்லை OnePlus உடைய ஸ்டைல்லே வராங்களான்னு பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன இருக்குன்றதை சொல்லிடுறேன். இந்த Nord 5ல நமக்கு Snapdragon 8s Gen 3 கொடுத்துருக்காங்க.
காம்படிஷனில் மற்றவங்கலாம் 8S Gen 4 போயிட்டாங்க, புதுசாக வந்தது. இவங்க இப்போ தான் போன வருஷம் வந்த வடையை எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்காங்க. போன ஜென்ரேஷனில் 7+ Gen 3 இருந்தது. அதற்கும் இதற்கும் வித்தியாசம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேசிவாக கிடையாது, ஸ்லைட்டாக தான் இருக்குது. சரி, நம்ம ரன் பண்ண சிந்தட்டிக் பெஞ்ச்மார்க்கில் என்ன ஸ்கோர் வந்திருக்கு, நாட் 4ல் என்ன ஸ்கோர் வந்தது, அதையுமே பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஆக்சுவலி இது ஒரு நல்ல ப்ராசஸர். ஆப்டிமைசேஷன் இன்னைக்கு தேதியில் நான் அன்பாக்ஸ் பண்ணும் போதே நாட் 4 கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இது பெஞ்ச்மார்க்கில் தான். ரியல் டைம் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் BGMIல ஸ்ட்ரைட்டா 144 FPS கொடுத்துட்டாங்களா? எஸ், நீங்க கேட்கறது புரியுது. அந்த அளவுக்குலாம் கிடையாது. அப்பாடா, இப்போதைக்கு 90 FPSக்கான சப்போர்ட் மட்டும் தான் வந்தது. பட் அந்த 90 FPSல மேக்ஸிமம் 1 ஹவருக்கான கேம் பிளே பண்ணி பார்த்தோம். சூப்பரான கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ், நோ ஃப்ரேம் ட்ராப்ஸ், நோ லேக், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்த 144 Hz எல்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது எங்கேயுமே காணும். ஆனால் இதுலேயே 120 FPSக்கான கேமிங் இப்போ கொண்டு வந்திருக்கணும். ஏன்னா Snapdragon 8S Gen 3 தான் இருக்குது. அதுவே பழைய ப்ராசஸர் நான் ஆப்டிமைசேஷன் பண்ணி அழகாக வந்திருக்குமே, அதை கொடுத்துருக்கணும். ஏன்னா இந்த ஃபோனில் 120 FPSக்கான கேமிங் சப்போர்ட் இருக்குது. கேம் பிளே எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு தேதியிலுமே சூப்பராக இருக்குது. அப்போ இதோடைய சக்ஸஸர் அப்படின்ற பட்சத்தில் இது அதை விட பெஸ்ட்டாக இருக்கணும் இல்லையா? ஏன்னா இதில் ஆவரேஜ் FPS வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 115 வரைக்கும் வருது. இதில் 88, 89, 120 கொடுத்துருந்தாங்கன்னா இதுக்கே டஃப் காம்படிஷன் இருந்திருக்கும்ல. 90க்கு சூப்பராக இருக்குது, ஆனால் 120க்கு அது இப்போதைக்கு மிஸ் ஆகுது. எப்போ பார்த்தாலும் BGMI சொல்லாதீங்க, ஜென்ஷன் இம்பாக்ட் பண்ற ஒரு சில கேம்ஸை சொல்லுங்கன்ற பட்சத்தில் அந்த கேமையும் விளையாடி பார்த்தோம். அதுலயுமே எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அண்ட் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு LPDDR5X RAM டைப், UFS 3.1 ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க. புரியுது? ஹீட்டிங் தானே கேட்குறீங்க, எப்பவுமே பெஞ்ச் மார்க் அப்போ சொல்லுவோம். ஆக்சுவலி பெஞ்ச் மார்க்கர் நல்லா அடிச்சு ரன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில், நோ ஏசி அப்படி ரன் பண்ணும்போது ஹீட்டிங் அப்படின்றது 49 டிகிரி அரௌண்ட் அந்த இதுக்கு வந்துடுச்சுங்க. ஆனால் கேம் பிளே அப்போ அந்த அளவுக்கு போகலன்றது ஒரு நல்ல விஷயம். பட் இந்த ப்ராசஸர்லேயே இந்த அளவுக்கு போக விட்டுருக்க கூடாது. பட் அவங்க போக போக தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆப்டிமைஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இவ்வளோ கேம் பிளே ஆடும்போது எந்த அளவுக்கு பேட்டரி போச்சுன்னு கேட்டிங்கன்னா 90 FPS அப்படின்றதுனால அரௌண்ட் 15, 16 இவ்வளோ தான் வந்து ட்ராப் ஆச்சு. மேபி 120 வந்ததுன்னா க்ளோஸ் டு 19 and 20 போகும்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் இது ஒரு நல்ல பேட்டரி பேக்கப் தான். ஏன்னா பேட்டரியவே நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நாட் 4 கம்பேர் பண்ணும்போது. இந்த வாட்டி இதுல 6800 mAhக்கான பேட்டரி வந்து கொடுத்திருக்காங்க. போன வாட்டி வெறும் 5500 mAh தான் இருந்தது. ஆனா 100 வாட்கான சப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. இந்த வாட்டி வெறும் 80 வாட் தான். பட் அந்த 80 வாட்டோட நிறுத்திக்காம கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 18 வாட்கான PD சார்ஜிங் சப்போர்ட் அண்ட் 33 வாட்கான PPS கான சப்போர்ட்டும் கொடுத்திருக்காங்க. ஸோ மற்ற பிராண்டும் இதே மாதிரி ஒரு சார்ஜர் எங்களுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லாம கொஞ்சம் அப்படியே சுயநலம் இல்லாமல் பொது நலமாக மற்ற பிராண்டை யூஸ் பண்ணிக்கோப்பாங்கன்னு இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்லாம் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏதோ கொஞ்சம் கேமரா ஸ்பெக்லையுமே இப்போ ஒரு சின்ன ஒரு பம்ப் கொடுத்திருக்காங்க. அந்த மெயின் கேமரா பார்த்தீங்கன்னா Sony LYT 700 சென்சர் கொடுத்திருக்காங்க வித் OIS ஓட சப்போர்ட். நாங்க எடுத்த கேமரா சாம்பிள்ஸ் அவுட்டோர்ல எடுத்திருக்கோம். நல்ல லைட்டிங் கண்டிஷன்ல இமேஜ் குவாலிட்டி நல்லாவே இருக்குங்க. சர்ப்ரைசிங்லி OnePlus இந்த வாட்டி அது அன்பாக்சிங் டைம்லயே இமேஜ் குவாலிட்டி பார்க்கிறதுக்கு நல்லா ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. புது சென்சர் மட்டும் கிடையாது, ஆப்டிமைசேஷன் டைனமிக் ரேஞ்சுமே வந்து நல்லா வந்திருக்கு. சொல்ல போனா உங்களுக்கு ஸ்கின் டோனும் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாவே வந்து மேட்ச் பண்ணிருக்கு. நாட் 4 விட ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னே சொல்லுவேன் இன்னைக்கு தேதியிலேயே. அதுவும் போர்ட்ரேட் ஷாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதுலயுமே எஜுடெக்ஷனும் நல்லா இருக்கு, அதுல வந்து டீடைல்ஸும் நல்லா இருக்கு. உங்களுக்கு ஓவரால் ப்ராசஸிங் டே டைம்ல சூப்பரா இருக்கு. அல்ட்ரா வைட்ல கலர் ஷிஃப்ட் பெருசா கிடையாது, இதுலயுமே ஓரளவுக்கு ப்ராசஸிங் பரவாயில்ல. ஆனா செல்ஃபின்னு வரும்போது இந்த வாட்டி ஒரு பெரிய அப்கிரேடு 50 மெகாபிக்சலுக்கான சாம்சங் உடைய JN5 சென்சர் யூஸ் பண்ணிருக்காங்க. நம்பரை வச்சு நம்ம கணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா இமேஜ் குவாலிட்டி டோட்டலி நல்லா இருக்குங்க. ஏன்னா கம்பேரிட்டிவ்லி நம்ம நாட் 4ல பார்க்கும்போது 16 மெகாபிக்சலான கேமரா தான். நீங்க ஜூம் பண்ணும்போது டீடைல்ஸ் ஆப்வியஸ்லி நல்லா தான் இருக்கும். அந்த ஸ்கின் டோனுமே இதில் ரீடைன் பண்ணி இருக்கிறது தான் சர்ப்ரைசிங்கான விஷயம். அண்ட் வீடியோ சாம்பிள்ஸுமே சைட் பை சைட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது நல்லா இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த வீடியோ 4K 60 FPS ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நார்மலான சன்லைட் ரொம்ப ஆஷா கிடையாது. இப்போ ப்ராசஸிங்லாம் எப்படி இருக்குது, அப்படி ரன் பண்ணுற ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நல்ல ஷேடோவில் வச்சுட்டு இருக்கேன். இப்போ ப்ராசஸிங், ஸ்கின் டோன் பார்க்க எப்படி இருக்கு, அண்ட் ஆடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இது செல்ஃபி கேமரா. ஆக்சுவலாக நாட் 5ல் வந்து 4K 60 சப்போர்ட் இருக்குது, அண்டு நாட் 4ல் வந்து 4K இல்லை, 1080 30 வரைக்கும் தான் சப்போர்ட் இருக்குது. ஸோ ரெண்டுத்துலேயும் பார்க்க எப்படி இருக்குது. ஆக்சுவலாக அவுட் ஆஃப் த பாக்ஸில் Android 15 கொடுத்துருக்காங்க. ஆக்ஷன் OS 15 தான் வருது. உங்களுக்கு 4 OS அப்டேட் கமிட் பண்ணியிருக்காங்க. 6 வருஷத்துக்கான செக்யூர் அப்டேட்டும் இருக்கு. ஸோ UI பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்லீக்கா ஸ்னாப்பியா இருக்கு. அண்ட் ப்ளோட்வேர்ஸ் அப்படின்ற பேரில் 1-2 இருக்கு, நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பட் OG ஃபேன்ஸ்க்கு என்னப்பா அப்படின்ற மாதிரி தோணும். பட் பரவாயில்ல, 1-2 தானே தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிக்கலாம். அண்ட் இந்த ப்ளஸ் கீயும் கொடுத்துருக்காங்க இந்த வாட்டி. எஸ், நீங்கள் இதை வெவ்வேறு விதமான விஷயங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு அலர்ட் ஸ்லைடர் பிடிச்சிருக்கா இல்லை இந்த ப்ளஸ் கீ பிடிச்சிருக்கா
அண்ட் ஏஐ மைண்ட் ஸ்பேஸுமே இருக்குது. இப்போ வரைக்கும் அப்டேட் வரல, பட் சீக்கிரமாக வந்துடும் சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே 13S பார்த்துட்டாங்க. ஸோ எந்த இடத்துல இருந்து நம்ம அந்த ஏஐ மைண்ட் ஸ்பேஸ் யூஸ் பண்ணுறோமோ அதில் கூடிய டேட்டாவை கலெக்ட் பண்ணிடும். இஃப் இன்கேஸ் ஏதாச்சும் ஈவெண்ட் இருக்குன்னா உங்கள் கேலண்டர் ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்துடும். இல்லை அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை பேக்ரவுண்டில் சேவ் பண்ணிட்டு அதில் கூடிய சம்மரி எடுத்து வச்சுக்கும். மற்றதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஐ கால் அசிஸ்டன்ட் அண்ட் டிரான்ஸ்லேட் இருக்குது. அண்ட் ஏஐ வாய்ஸ் ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு காலை ரெக்கார்ட் பண்ணுறதோ, மீட்டிங்குடைய ஆடியோ எடுக்கிறதோ, அதோடைய சம்மரி எடுக்கிறதோ, இல்லை நீங்கள் எந்த வீடியோ படங்கள் அப்படின்னு எது பார்த்தாலுமே அதில் கேப்ஷன்ஸ் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஆப்ஷன் மூலியமாக உங்களால் கொண்டு வந்துட முடியும். ஏஐ கிரியேட்டிவிட்டி இருக்குது, ஜெமினை கொடுத்துருக்காங்க, அண்ட் சர்க்கிள் டு சர்ச்சுமே இருக்குது. அண்ட் இதில் O+ கனெக்டான ஒரு ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. இஃப் இன்கேஸ் நீங்கள் மேக், விண்டோஸ் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சிருக்கீங்க, உங்கள் ஃபோனை வச்சு நீங்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்க, ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஆப் மூலியமாக பண்ண முடியும். மற்றபடி கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் Wi-Fi 6 இருக்குது, Bluetooth 5.4 அண்ட் NFC வித் டியூல் நானோ சிம்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. மேலே IR பிளாஸ்டருமே இருக்குது. ஸோ ஃபைனலாக என்ன கேட்டிங்கன்னா, OnePlus ஒரு நல்ல ஒரு ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் OnePlus Nord 4 விட ஒரு பயங்கரமான அப்கிரேடான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் இதுக்கு முன்னாடி OnePlus Nord 1 2 வச்சிருக்கீங்க, இல்லை இப்போ தான் வந்து ஒரு 20,000 செக்மெண்ட்ல இருந்து Nord சீரிஸ் ஏதாச்சும் வாங்கணும்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் மேபி இதை நீங்கள் கன்சிடர் பண்ணுறதுக்கு இன்னைக்கு இதில் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் மாதிரி தெரியுது. இன்னும் ப்ரைசிங் எனக்கு தெரியாது. எக்ஸாக்ட் ப்ரைசிங் வந்து நான் இங்கே போட சொல்ல, இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்க. அந்த ப்ரைசிங்க்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் நீங்கள் வாங்குவீங்களா என்னன்றதை சொல்லுங்க. இது இப்போதைக்கு நாங்கள் யூஸ் பண்ண இந்த 7 நாளில் வந்த ரிவ்யூ தான். உங்களுக்கு இது இன்னும் லாங் டேர்மில் டெஸ்ட் பண்ணிட்டு, உண்மையாகவே லாங் டேர்ம் தாங்க, டெஸ்ட் பண்ணிட்டு ரிவ்யூ நம்ம Nord 4 பண்ணோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஒரு லைக் கொடுங்க. சீக்கிரமாகவே அந்த வீடியோட வந்துடுறேன்.